சேனலுக்கு யாராவது புதுசாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை போட்டு விடுங்க. ஸோ அப்போ தான் வீடியோஸ் எல்லாம் வரும். ஸோ வாங்க வீடியோ கிளிக்கலாம். ஸோ காய்ஸ் எல்லாத்துக்கும் குட் மார்னிங். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன். ஸோ நானும் செமையாக இருக்கேன். ஸோ இன்றைக்கி வீட்டில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆடியோ டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ மைக் அடாப்டர் நம்ம வாங்கிட்டோம், கோப்ரோட ஒரிஜினல் மைக் அடாப்டர். ஸோ அதோட ஆடியோ டெஸ்ட் எப்படி சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதான் கோப்ரோ மைக் அடாப்டர். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 4500 வருது. தலையில் இருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? என்ன தெரியுதா? ஃபோக்கஸ் ஆகுது. செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கேன். செய்யுங்க, நான் காட்டுறேன் டீட்டெயிலாக. ஸோ இதான் மைக் அடாப்டரு. இது ஆக்சுவலாக கேமராவுக்கு இது கீழே தான் வரும். அதுக்கு ஒரு கேஸ் வாங்கணும். அது ஒரு 1300 வரும். இதே நம்ம கஷ்டப்பட்டு வாங்கணும். ஸோ அதனால் தற்சமயத்துக்கு நான் அந்த மாதிரி செல்லோ டேப் போட்டு ஒட்டி சைடில் வச்சுருக்கேன். ஸோ கேஸ் கண்டிப்பாக வாங்கணும். கொஞ்சம் கழிச்சு வாங்கிடலாம். அண்ட் இது பார்த்திங்கன்னா இதான் மைக்கு. ஸோ மைக் பார்த்திங்களா? இது மைக்கு. இது ஒரு ஜாக். ஸோ இந்த மைக்கை டேரெக்டாக இதில் சொருக முடியாது. சொருகுனா கேட்காது. ஏன்னா இது பார்த்திங்கன்னா இது நான் இருங்க காட்டுறேன். வந்துடுறா. இதில் 3 பின் இருக்கும். ஓகே, 1 2 3 3 பின் இருக்கும். ஸோ இதை டேரெக்டாக சொருகுனா சவுண்டு கேட்காது. ஸோ அதுக்கு இந்த ஜாக் வேணும். இதில் பார்த்திங்கன்னா 2 பின் தான் இருக்கும். ஸோ இந்த ஜாக் இருந்தால் மட்டும்தான் நமக்கு சவுண்டு கேட்கும். இது ரெண்டே ஃபிக்ஸ் பண்ணியாச்சா? ஸோ இது நான் மைக் வாங்கினேன். ஸோ மோனோ மைக் வாங்கினேன். மூணு சம்திங் தான் வரும். ஸோ அந்த மைக்கு கூட இது கிடச்சிச்சு. ஸோ இதை டேரெக்டாக இதில் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இதில் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த அடாப்டர் ஒர்க் ஆகும். ஸோ மைக்கு பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கும். ஸோ மைக் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? இருட்டாக இருக்குது, தெரியுதா? என்ன இருக்குல்ல, மைக் இந்த சின்ன வச்சுருக்கேன். ஒயர் எல்லாமே பார்த்திங்கன்னா உள்ள பேடிங்ஸ்குள்ளே ஒழிச்சு வச்சுருக்கேன். ஸோ இந்த பேடிங்ஸுக்கு பின்னாடி ஒயர் எல்லாமே, இதுக்கு பின்னாடி ஒயர் எல்லாமே இருக்கும். எஸ், ஸோ மாட்டியாச்சு. ஸோ ஆடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம மோட்டோ லைனில் பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி ஆடியோ டெஸ்ட் பண்ண போகிறோம். கொஞ்சம் வார்ம் அப் ஆகுது. சூப்பர் பைக் தான் வார்ம் அப் பண்ணிவிடுவாங்க. நம்ம பைக்கும் சூப்பர் பைக் தானே. வார்ம் அப் பண்ணாட்டி அடைக்குது. கார்பரேட்டில் ஏதோ பிரச்சனையாக எல்லாமே பிரச்சனை தான். நமக்கு ரெக்கார்ட் ஆகுதான்னு கூட தெரில. தனியாகவே பேசிகிட்டு இருப்பேன் நினைக்கிறேன். ஸோ ஓகே, போவோம். ஸோ மைக் அடாப்டர் கஷ்டப்பட்டு வாங்கிட்டோம். அதை டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் ஒரு 80-70 போய் தான் 80-70 போவேன். ஏன்னா அதுக்கு மேலே ஸ்பீடாக போனால் இறையும், ஆடியோ கிளியராக இருக்காது. ஸோ இன்றைக்கி ஒரு 100+ போயிட்டு ஆடியோ எப்படி இருக்குன்னு செக் பண்ண போகிறோம். காலைல பல்லு கூட வளர்க்கலைங்க சீரியஸாக. மைக் அடாப்டர் பார்த்திங்கன்னா நேற்று தான் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி என்ன டேன்னு பார்த்திங்கன்னா மண்டே. ஸோ மைக் அடாப்டர் நேற்று தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ எல்லாமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான், ஸ்பான்சர் தான். நான் காசு கொடுக்கணும் இது. ஓகே, ஸோ வாங்கிட்டு நேற்று நைட்டு ஒரு 5 மணிலேருந்து போட்டு பார்க்குறேன். வாய்ஸே வரல. 5 மணிலேருந்து ஒரு 9 மணி வரை ட்ரை பண்ணி மண்டக்கருக்கு பிடிச்சிட்டு, அதுக்கப்புறம் சரி என்ன தான் பிரச்சனை, எதில் தான் பிரச்சனைன்னு சொல்லி எந்த வழியாக போகலாம் அந்த வழியாக போயிடும். சாரி. ஸோ எங்கே தான் பிரச்சனைன்ட்டு நானும் தேடிட்டே இருந்தேன், கிடைக்கவே இல்லை. சரி போங்கடா அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப கிறுக்கு பிடிச்சிட்டு நேற்று நைட்லாம். அதெல்லாம் படுத்து தூங்கிட்டேன். அப்புறம் காலையில் இருந்துச்சு மறுபடியும் சரி அங்கே போயிட்டு வாங்கின இடத்துல போய் டெஸ்ட் பண்ணிடலாம். ஒருவேளை மைக் அடாப்டர் ப்ராப்ளமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் நான் கேமரா வாங்கினால ஒரு அண்ணன்ட்ட, அவங்க அண்ணன் அந்த அண்ணன் என்ன சொன்னாங்கன்னா, ப்ரோ கேமராலாம் இஷ்யூ கிடையாது, மைக் அடாப்டர்லேயும் இஷ்யூ வர சான்ஸ் இல்லை. நீங்கள் அந்த ஜாக் ஒன்று செக் பண்ணி பாருங்கள். அந்த ஆர்டிஎஸ் ஏதோ சொன்னாங்க. ஸோ நான் சைடில் போடுறேன். ஸோ அந்த ஜாக் தான் இஷ்யூவாக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். வேணால் அதை புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்கள் நாங்கள். சரி ஓகே, இன்றைக்கி நான் சென்னைக்குள்ளே போய் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். காலையில் சரி ஓகே எதுக்கும் டெஸ்ட் பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு போட்டு ஹலோ மைக் டெஸ்டிங் பண்ணிட்டு தெரியுறேன். சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிட்டு அந்த எடுத்து ஹெல்மெட்டில் மாட்டிகிட்டு இந்த இப்போ கிளம்பிட்டு இருக்கேன். இப்போ நான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தது கேட்குதான்னு கூட தெரில. ஸோ ஓகே பார்ப்போம், போய் பார்ப்போமா நம்ம வண்டியில் எவ்வளோ ஸ்பீடாக. 100 விண்ட் நாய்ஸ் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 110 40. ஸோ ஹே காய்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங்.
விண்ட் நாய்ஸ் வருதா, நான் பேசுறது கேட்குதான்னு தெரியல. இனி மறுபடியும் ரூம் போய் செக் பண்ணி பார்க்கணும். போதும், இதுக்கு மேலே போனால் பெட்ரோல் இல்லை, அதனால நம்ம திரும்பிடுவோம். திரும்பிட்டு ரூமுக்கு போயிட்டு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் ஆடியோ வருதா இல்லையான்னு சொல்லி. வரும் என்று தான் நினைக்கிறேன், ஆனால் கிளியராக இருக்குமான்னு தெரில. ஆனால் மோட்டோ விளாகிங்லாம் சத்தியமாக நினச்சதை விட ரொம்ப, அதாவது ஏதோ சொல்லுவாங்கள்ல, குரங்கு வாழை பிடிச்ச கதையாவா, அனுமான் வால் மாதிரி நீண்டுகிட்டே இருப்போம். ஒன்று பிடிச்சா இன்னொன்று பிடிச்சா இன்னொன்று, அது அப்படியே போயிட்டே இருக்குது அடுக்கடுக்கா, முடிவே வர சீரியஸாக இதுக்கு. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்மெட்டில் அந்த மைக் அடாப்டர் சைடில் ஒட்டியிருக்கேன். ஆனால் ஒட்டினாலும் அது சேஃப்டி கிடையாது, எப்போனாலும் கலந்து விடும். செலோ டைப் போட்டு தான் ஒட்டியிருக்கேன். அதை வந்து அது கேமரா கீழே வைக்கலாம், அதுக்கு ஒரு மவுண்ட்டு, அது ஒரு கேஸ் ஒன்று இருக்குது, அது வந்து தேர்ட் பார்ட்டி கொடுக்குறாங்க. ஆனால் கோப்ரோ பார்த்திங்கன்னா மோசமான ஆளுறாங்க, காட்டுப்பரளி. அவன்கிட்ட எல்லாமே அவன்கிட்ட தான் வாங்கி ஆகணும்னு சொல்லி ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா அவங்க இது கோப்ரோ மைக் அடாப்டர் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மட்டும் தான் செட் ஆகும், வேறு எதுக்குள்ளும் செட் ஆகாது. ஸோ அந்த கேஸ் வாங்கணும், அது ஒரு 1300. அது வாங்கியாச்சுன்னா மைக் அடாப்டர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கீழே டேரெக்டாக கீழே வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அது வந்து ஒரு செட்டாகவே இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹெல்மெட் எங்கேயும் எடுத்துகிட்டு போக முடியாது, நம்மகிட்ட ஒரு ஹெல்மெட் தான் இருக்குது. அந்த கேஸ் செட்டாகவே இருக்கும், எங்கேயாவது போனீங்கன்னா டக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணி அது ஈஸியாக இருக்கும். அது ஒரு 1300 ரூபா. நான் எங்கே போவேன் காசுக்கு? கேமரா மாட்டினாலே எல்லாரும் விசித்திரமாக பார்ப்பாங்க நம்மளை. அது கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். நியூட்ரல் ஆயிரம் இப்படி தான். இது கொஞ்சம் அடிக்கடி நல்லா, எத்தனை பேர் இந்த மாதிரி அனுபவப்படுறீங்கன்னு தெரில. ஒரு ஃபஸ்ட் இயர் போட்டு நல்லா சீனாக திருக்கிட்டு செகண்ட் இயர் போடலாம்னு நினைக்கும் போது பார்த்திங்கன்னா நியூட்ரல் ஆயிரும், பல்பு சரியான பல்ப் ஆயிரும். ஸோ நம்ம ரூமுக்கு போய் டெஸ்ட் பண்ணி பார்ப்போமா?